உட்பட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்துள்ளது. தமிழ்நாடு உள்ளிட்ட பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வரும் 19ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் மழை பெய்யலாம் என வானிலை மையம் கூறியுள்ளது. இந்த நிலையில் சென்னையில் இன்று காலை மிதமான மழை பெய்தது. தூத்துக்குடி, புதுக்கோட்டை, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பெய்துள்ளது. மேலும் 13 மாவட்டங்களில் மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனிடையே சேலம் மாவட்டம் கருமந்துறை அருகே உள்ள அருணா கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி குழந்தையன் இடி தாக்கியதில் உயிரிழந்தார். லேசான மழை பெய்த போது தனது வயலில் உள்ள வெள்ளரிக்காய்களை அறுவடை செய்து கொண்டிருந்த அவர் இடி தாக்கி சம்பவ இடத்திலேயே பலியானார். இந்நிலையில் இடி தாக்கியதில் இருந்து தற்காத்துக் கொள்ள தமிழ்நாடு பேரிடர் அபாய குறைப்பு முகாமை அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. அதன்படி பொதுமக்கள் மின்னல் தாக்கத்தின் போது திறந்தவெளி மரங்கள் மற்றும் உலோக கட்டமைப்புகளின் கீழ் நிற்கக்கூடாது. நீச்சல் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். திறந்த வெளியில் இருக்க நேரிட்டால் கொள்ளக்குதி கால்களை கொண்டு சேர்த்து தலை குனிந்து தரையில் பதுங்குவது போல அமர்ந்து கொள்ள வேண்டும். தரையில் சமமாக படுக்கக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.